Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சிக்கன் ஷவர்மா எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம குப்போஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1/4 கப் வார்ம் வாட்டரில் 1 ஸ்பூன் சுகர் அண்ட் 1 டீஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. அதில் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகுறது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் இங்கே 2 கப் மைதா எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இந்த 2 கப் மைதாவில் 5 ஷவர்மா பண்ணலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஒலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணுறது வந்து எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வேண்டி தான் மிக்ஸ் பண்ணுறது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு இதை லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி நம்ம அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம்ல அந்த மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு மாவு ரெடி ஆகணும். ஒரு 10 மினிட்ஸுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டே இருந்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 2 ஹவர்ஸ்க்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். அடுத்து நம்ம சிக்கன் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கர்ட் எடுத்துக்கோங்க. பெப்ரிக்கா பவுடர் 1 ஸ்பூன். உங்கள் வீட்டில் பெப்ரிக்கா பவுடர் இல்லைன்னா நார்மல் சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் பெப்பர் பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 லெமனோட ஜூஸ், அரை டீஸ்பூன் cumin பவுடர், 1 ஸ்பூன் ஆலிவ் ஆயில், 1 ஸ்பூன் கோரியண்டர் பவுடர், 1/4 டீஸ்பூன் சினமன் பவுடர், அரை டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இவ்வளோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கனை குட்டி குட்டியாக கட் பண்ணி, ரொம்ப குட்டியாக வேண்டாம், மீடியம் சைஸில் கட் பண்ணி அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து சிக்கனோட பிரெஸ்ட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஃபைனலாக 2 கார்லிக்கும் சதைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஃப்ரீசரில் ஒரு 1 ஹவருக்கு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சாஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் இங்கே 2 ஸ்பூன் கர்ட் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் மயோனைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து தாஹினா பேஸ்ட்டு நான் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தென் ஃபைனலாக கார்லிக் பேஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. இப்போ நமக்கு சாஸ் ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து குபோஸ் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ மாவு நமக்கு வந்து டபுள் சைஸுக்கு ஆகிட்டு இதை 1 ஸ்பூன் நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் இதை வந்து குட்டி குட்டியாக ஒரு 5 பாலுக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு 5 பால் கிடச்சிருக்கு கரெக்டாக. நெக்ஸ்ட்டு நான் இங்கே வெஜிடபிள் கேப்சிகம், கேரட், குக்கும்பர், கேபேஜ், ஆனியன், டொமேட்டோ எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் இங்கே ஓவனில் தான் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் ஓவன் இல்லைன்னா நம்ம இதை நார்மலாக பேன்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை நான் இதில் ஆட் பண்ணி தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். பேனில் லைட்டாக ஆலிவ் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி தடவி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன்ஸை 1 by 1 இப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓவனை நம்ம 3 மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கனை உள்ள வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு 200 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸுக்கு நம்ம கிரில் பண்ணிடலாம் சிக்கனை. இப்போ நமக்கு சிக்கன் ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம குபோஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சப்பாத்திக்கு பரத்துற மாதிரி பரத்தி எடுத்துடலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் லெவலில் நம்ம பரத்தி எடுக்கணும். நெக்ஸ்ட் இதை தவாவில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு சைடு வெந்ததும் மறைச்சி போட்டுடலாம். இந்த மாதிரி ஊதி வரணுங்க, அப்போ தான் நமக்கு குபோஸ் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுவா ஊதி வரலைன்னா நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டாலே அதை ஊதி வந்துடும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வெஜிடபிள் மிக்ஸ் ரெடி பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸும் ஒரு பவுலில் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூனுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட், ஃபைனலாக கொஞ்சம் லெமன் ஜூஸ். இவ்வளோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஷவர்மா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு குப்போஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சமாக சாஸ் போதும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், நிறைய வேணும்னா நிறைய ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வெஜிடபிள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருந்தால் வைங்க, இல்லைன்னா தேவையில்லை. நெக்ஸ்ட்டு சிக்கனை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
ஃபைனலாக மேலேயும் கொஞ்சம் சாஸ் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிடலாம். ரோல் பண்ணி பட்டர் பேப்பரில் ரோல் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஷவர்மா ரெடி ஆகிட்டு. பார்க்குறதுக்கு தான் பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி தான் பண்ணுறதுக்கு. இது எல்லாருமே வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.